வணக்கம் தமிழன் மார்க்கெட் நேயர்களே, இன்றைக்கி நம்ம முழுக்க ஒரு இன்டர்லாக் பிரிக்ஸ் பயன்படுத்தி எக்கோ ஃப்ரெண்ட்லியாக கட்டியிருக்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் ஹவுஸ் ஹோசூரில் அமைஞ்சிருக்கு. 1080 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 800 ஸ்கொயர் ஃபீட் தரைத்தளமும் 800 ஸ்கொயர் ஃபீட் முதல் தளம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக 1600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டப் ஏரியா அமைஞ்சிருக்குது. சைட் ஈஸ்ட் ஃபேசிங் பார்த்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் என்னென்ன மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்காங்க, இந்த வீடு கட்டி முடிக்க முழுக்க எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறேன் இல்லை வீடு கட்டுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடு கிட்டத்தட்ட ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்றதுனால எந்த அளவுக்கு பட்ஜெட்டில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணி இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு ஈஸ்ட் ஃபேஸிங்கை பார்த்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோடைய என்ட்ரன்ஸில் 3 படிக்கட்டோட ரெடாக்சி ஃப்ளோரிங் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி சின்னதாக 10க்கு 20 அப்படின்ற சைஸில் ஒரு சிட் அவுட் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெயின் டோர் எம்எஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபார்ம் ஹவுஸ். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்குள்ளே பண்ணணும் அப்படின்றதுக்காக மெட்டீரியல்ஸ்லாம் எந்த அளவுக்கு குறைஞ்ச விலையில் பயன்படுத்த முடியுமோ அதே மாதிரி எந்த அளவுக்கு தரமாக பயன்படுத்த முடியுமோ அப்படின்னு சொல்லி பார்த்து இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. இந்த வீட்டோடைய என்ட்ரன்ஸ்குள்ளே போனால் இந்த ஹாலுடைய சைஸ் 26.5க்கு 8.5 அப்படின்ற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்குது. இந்த ஹாலுக்கு லெஃப்ட் சைட் வாஸ்து பிரகாரம் கிச்சனை ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கிச்சனுடைய சைஸ் 10க்கு 10 அப்படின்னு சொல்லி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிச்சனில் வென்டிலேஷனுக்காகவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹாலை ஹை ரூப் மாதிரி பிளான் பண்ணி அதுக்கான ஸ்டேர் கேஸை ஹால்லே ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது பார்க்கவே அழகாக இருக்குது. இந்த ஹாலில் லெஃப்ட் சைடு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பெட்ரூமோட சைஸ் 11.5க்கு 10 அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்குது. பெட்ரூமில் வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெட்ரூமில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு 3க்கு 4 சைஸில் வார்ட்ரோபும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே எக்கோ ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருக்கிறதுனால இன்டர்லாக் பிரிக்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த டெக்ஸ்சர் அப்படியே அந்த ஃபீலை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பிளாஸ்டரிங் பண்ணாமல் பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்டர் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக வாட்டர் ப்ரூஃபிங் இது யூஸ் பண்ணி அதை பைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோரிங்கை பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுக்காக ரெடாக்சைட் ஃப்ளோரிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெட்ரூம்க்கு அப்படியே பின்னாடி சைடு ஒரு பாத்ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாத்ரூமில் மட்டும் வெட்ரிஃபைட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டாய்லெட் கம் பாத்ரூமுடைய சைஸ் 7க்கு 10 அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்குது. ஸ்டோரேஜ் இல்லைனா அதாவது டிவி யூனிட் அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்காக ஸ்டார்ஸுக்கு கீழே ஓப்பனாக விட்டுருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஸ்டார்ஸ் ஏறி மேலே போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேலே இருக்கக்கூடிய ஏரியாவில் ஃப்ளோரிங் அதே ரெடாக்சி ஃப்ளோரிங் பயன்படுத்தி பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகும்போது வென்டிலேஷனுக்காக 2 விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாப்பில் கான்கிரீட் ஸ்லாப் போடாமல் பழைய காலத்து முறையில் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக ஓடுகளை பயன்படுத்தியிருக்காங்க. யூஸ்வலாக ரூஃப் கான்கிரீட் போடுறத விட இந்த ட்ரஸ் பயன்படுத்தி ஓடுகள் போடுறது ரொம்பவே காஸ்ட்லி அப்படின்னாலும் அவங்களுடைய இந்த பட்ஜெட்டுக்குள்ளாரையே அதையும் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலே ஓப்பன் பண்ணி வெளியே போனால் ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியா மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது 10க்கு 20 அப்படின்ற சைஸில் அமைஞ்சிருக்குது. அங்கேருந்து வெளியே பார்க்கும் பொழுது சுற்றியும் பச்சை பசேர்னு ரொம்பவே ஒரு காற்றோட்டமான ஒரு ஏரியாவாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் பட்ஜெட்குள்ளே அதுவும் எக்கோ ஃப்ரெண்ட்லியாக பண்ணியிருக்கிறதுனால
ஸோ உங்களுடைய பட்ஜெட் என்ன, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்றத வந்து தெளிவாக கேட்டுட்டு அது என்ன பண்ணித்தர முடியுமோ அதை வந்து அவங்க வந்து பண்ணித்தராங்க. இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடு வந்து கட்டி முடிக்கிறதுக்கு வெறும் 1250 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் தான் வந்து ஆயிருக்கு. இவங்க வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக, அது இல்லாமல் ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்றதுக்காக வந்து ஸ்டீல் விண்டோஸ், அது இல்லாமல் ஸ்டீல் டோர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சாக யூபிஎஸ்சி வேணும், இல்லைனா உட்டன் டோர்ஸ் வேணும், உட்டன் விண்டோஸ் வேணும் அப்படின்னா அதுவும் இவங்க பண்ணி தராங்க. ஸோ அப்படி பண்ணும் பொழுது இந்த 1250 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது வந்து 1300, 1350 அந்த மாதிரி லைட்டாக தான் வெரி ஆகும். ஸோ இந்த 1250 ரூபாக்குள்ளாரையே வந்து செப்டிக் டேங்க்ல இருந்து எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்புட்டு ரொம்பவே நல்லா வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து பட்ஜெட்குள்ளே பண்ணும் அப்படின்றதுக்காக உள்ள பிளாஸ்டிங் எதுவுமே பண்ணலை. உங்களுக்கு பிளாஸ்டிங் பண்ணணும்னா அதுவும் இவங்க வந்து பண்ணி தராங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வந்து வேரியேஷன் ஆகும், அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு சிறப்பான ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய தமிழன் மார்க்கெட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.